வெல்கம் டு லாஃப்ட் 400. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 470 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ நமக்கு போன ஒரு ரேஸ் 400 பறந்து பேர்ட்ஸ் வந்து தான் நம்ம இப்போ செலக்ட் பண்ணியிருக்கோம். 7 பேர்டு தான் நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். 400ல் 7 பேர்டு வச்சோம். அதில் 6 பேர்டு வந்துச்சு. ஸோ தனியாக இருக்கிறதுல ஒரு பேர்டு நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குற இந்த ப்ளூ தான். இதோட பிளட் லைன் வந்து பார்த்திங்கன்னா பிராங்கா. இதோட ரிசல்ட் பார்த்திங்கன்னா இது ஒரு யங் பேர்டு தான். ஆனால் நமக்கு வந்து 400 வரைக்குமே நல்ல ஒரு பிளேஸ்மெண்ட்டில் இருக்கக்கூடிய பேர்டு. ஆனால் இந்த பேர்டு பார்த்திங்கன்னா பெரிய பாடி ஷேப், அது மட்டும் இல்லாமல் புறா நல்ல நீளமான புறா. இதோட உடம்பு பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் நல்ல ஒரு பர்ஃபெக்டான கண்டிஷன்லேயும் இருக்குது. ஸோ நம்ம 470ல் வைக்கிறோம். ஸோ நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அதோட ஐயை பாருங்கள், நல்ல ஒரு கிராவல் ஐ. அது மட்டும் இல்லாமல் பாடி வந்து நல்ல ஸ்ட்ராங்கான பாடி. புறா வந்து அந்த த்ரெடாகவே இருக்கும் எப்போதுமே. அதுவும் இல்லாமல் நல்ல நீளமான இங்கே வேறு. ஸோ இது வந்து நம்ம பேர்டு கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்ததாக நம்ம போன வருஷம் இந்த பேர்டு பார்த்திங்கன்னா இதோட பிளட் லைன் வந்து பார்த்திங்கன்னா வால்தர். இது போன வருஷம் 470 பறந்த பேர்டு தான். அதுக்கப்புறம் நம்ம வந்து பேர்டு பறக்க வைக்கல. ஸோ இதே வருஷம் இந்த பேர்டு 400 கிலோமீட்டரில் நமக்கு வந்து 9th பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த 9th பிளேஸ்மெண்ட் பண்ண பேர்டும் பார்த்திங்கன்னா போன வருஷம் பறந்த பேர்டு தான். இந்த பேர்டு போன வருஷம் எத்தனாவது பிளேஸ்மெண்ட்னா 14வது பிளேஸ்மெண்ட் வந்துச்சு 470ல். இப்போது இதே 470 இந்த வருஷமும் பறக்குது. ஸோ என்ன ரிசல்ட் வரும்னு பார்ப்போம். பாடி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. நம்ம வந்து பாடி ஃபுல் வெயிட்டும் ஏற்றலை, ஃபுல்லாகவும் கம்மியும் பண்ணலை. டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி பாடி ஷேப்பை வந்து மட்டும் மாற்றிருக்கோம். ஃபெதர்ஸ்லாம் நல்ல பக்காவான கண்டிஷனில் இருக்குது. ஹெல்த் கண்டிஷன்ஸ் செம்மையாக இருக்குது. ஸோ விங்ஸ் பேட்டர்னில் எந்த விதமான காயங்களோ எந்த விதமான ஹோல்ஸோ எதுவுமே இல்லை. ஸோ நம்ம பேர்ட்ஸை வந்து செக் பண்ணி தான் நம்ம வந்து எடுக்கணும். பேர்டை பிடிக்கும்போது ரெக்கைங்களோ இல்லை அதுக்கு உடம்பு வலி வர்ற மாதிரியோ பிடிக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா பேர்டு வந்து நல்ல ஹெல்த்தியாக இருக்குது. அந்த பிங்க் கலரில் நான் சொல்லுவேன்ல, அந்த கலரில் இருக்கும். அதே மாதிரி தான் அதோட கண்ணு ரெப்பையும் இருக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பேர்டு வந்து பிராங்கா. இதுவும் 400, இது யங் பேர்டு தான். 400 போன 400ல் வந்து ரேஸில் பார்ட்டிசிபேட் பண்ண பேர்டு. இந்த பேர்டு வந்து எத்தனாவது பிளேஸ்மெண்ட்னா 15வது பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. 2100 பேர்டு பறந்ததில் 15வது பிளேஸ்மெண்ட்டு. ஸோ இந்த பேர்டு நமக்கு ஒரு நல்ல நம்பிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதோட ரிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 15100, அதாவது லாஸ்ட்டில் 100ன்னு முடியும். அதுக்கு தகுந்த மாதிரியே ஃபினிஷிங் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த பேர்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சொல்லப்போனால் பெரிய பாடியாகவும் இருக்காது, சின்ன பாடியாகவும் இருக்காது, மீடியம் பாடி. அதாவது விங் பேட்டர்னுக்கு தகுந்த மாதிரி. பேர்டை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்தளவுக்கு ஷேப்பாகவும் கரெக்டாகவும் இருக்கும். ஹெல்த் சர்க்கிள்லாம் செம்மையாக இருக்குது. பாடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆயில் கோட்டிங்கோட இருக்குது. ஸோ இனி நம்ம இந்த பேர்டை வந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த பேர்டை நம்ம வந்து 470க்கு செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேர்டோட பாடி ஷேப்பை பாருங்கள். நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த ஆப்பிள் ஷேப்பில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதே மாதிரியே இருக்கும். பாடி வெயிட் இன்க்ரீஸும் இல்லாமல் டிக்ரீஸும் இல்லாமல் மிதமான அந்த மீடியம் ஷேப்ஸ்லேயே இருக்கிற மாதிரியே பேர்டு இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பேர்டை நீங்கள் ரெடி பண்ணுறா இருந்தால் அந்தந்த கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி பாடி ஷேப்பை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது நம்ம வந்து ஒரு ஒயிட் எடுத்துருக்கோம். நம்ம ஊரில் இந்த ஒயிட்லாம் பறக்குமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இதோட பிரதர்ஸ் எல்லாமே 600 ஆன் டே பண்ணியிருக்கு. ஸோ இந்த பேர்டு வந்து நம்ம 70 ட்ரைனிங்கில் போட்ட உடனே இது என்ன பண்ணுச்சுன்னா டைரெக்டாக நம்ம கூண்ட் லாஃப்டில் இருந்து இன்னொரு நாட்டு ஈராக்குக்கு போயிருச்சு. ஸோ 460 கிலோமீட்டர் டிஃப்ரென்ஸு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணாங்க, நீங்கள் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொன்னோம். அது மறுநாள் நம்ம கூண்டுக்கே திரும்ப வந்துருச்சு. ஸோ இந்த பேர்டை அந்த ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து வைக்கிறோம். ஹெல்த் நல்ல கண்டிஷன் கரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயிட் வந்து கலர் எதுக்காக இப்படி அடிச்சிருக்கோன்னா நம்ம பேர்டு தான் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். நம்ம பேர்ட்ஸ் முக்கியமாக நம்ம பேர்ட்ஸுக்கு மட்டுமே நம்ம இந்த மாதிரி கலரிங் பண்ணி தான் நம்ம வந்து பேர்டை வந்து விடுவோம். ஏன்னா இங்கே பக்கத்தில் நிறைய லாஃப்ட் இருக்குது. அப்போ நம்ம பேர்டுனா ஒரு ஐடென்டிஃபை இருக்கும். நம்ம பேர்டு வந்தோன்னா நம்ம கொடுக்குற சவுண்ட்லேயே பேர்டு வந்து விழுந்துடும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணுறோம். இப்போது இந்த பேர்டே நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஹெல்த் சர்க்கிள், அதுக்கப்புறம் வந்து விங் பேட்டர்ன், பாடி ஷேப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. இந்த பேர்டை நம்ம வந்து 470க்கு வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அடுத்ததாகவும் ஒரு ஒயிட்டு தான் எடுத்திருக்கோம். இது 400 பறந்த பேர்டு தான். இது எத்தனாவது பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்குன்னா போன 400ல் 64வது பிளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பேர்டு வந்து கரெக்டாக நமக்கு வந்தது 12:38க்கு நம்ம கூண்டில் வந்து லாஃப்டில் வந்து ட்ராப் ஆகிருக்கு. ஸோ இந்த பேர்டையும் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். இது ஓல்டு பேர்டு. ஸோ இந்த பேர்டு போன வருஷமும் 400 பறந்த பேர்டு தான்.
இந்த வருஷமும் 400ல் ப்ளேஸ்மெண்ட் பண்ண பேர்டு 64 ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. இப்போது இந்த வருஷம் 470 வைக்கிறோம். பார்ப்போமே என்ன அப்படின்னு சொல்லி. ஏன்னா இதுக்கு வந்து பெரிய பாடி கிடையாது, மீடியம் சைஸ் பாடி தான். ஆனால் புறா கையில் நிற்காது, அது துள்ளிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனாலேயே என்னால் சரிவர அதை எடுக்க முடியலை. அப்படி விட்டுட்டேன். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப சரி பேர்டு நல்ல கண்டிஷனாக இருக்குது, நம்ம விடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து தான் இந்த பேர்டையும் நம்ம விடுறோம். ஹெல்த் கரெக்டாக இருக்குது. அடுத்ததாக ஒரு ப்ளூ. இது வந்து போன வருஷம் பறந்த பேர்டு தான். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேர்டு வந்து எப்படி சொல்கிறது, இந்த வருஷம் 400ல் லேட்டாக தான் வந்துச்சு. லேட்டுனா ஈவினிங் ஒரு 4 o'clock தான் வந்துச்சு. ஆனால் வந்தாலும் 400 ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நம்ம கூண்டில் இருந்தது. ஸோ அதனால் இந்த பேர்டை நம்ம வச்சோம். 200ல் இது பார்த்திங்கன்னா இது எத்தனாவது ப்ளேஸ்மெண்ட்னா 32 ப்ளேஸ்மெண்ட் வந்து நம்பர் 32ல் வந்து ப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த பேர்டு வந்து ப்ளட் லைன் பார்த்திங்கன்னா வால்டர் தான். இந்த பேர்டு வந்து நல்ல ஸ்ட்ராங்காகவும் நல்ல ஒரு ஹோமிங் சென்ஸோடையும் இருக்குது. ஸோ இந்த பேர்டை நம்ம அதுக்காகவும் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த பேர்டோட கண்டிஷன் பார்த்திங்கன்னா எந்த விதமான டேமேஜஸும் இல்லாமல் ஃபெதர்ஸ் கரெக்டாக இருக்குது. ஹெல்த் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பாடி ஷேப் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸும் இல்லாமல் டிக்ரீஸும் இல்லாமல் நம்ம 470 பறக்கிற அளவுக்கு உண்டான பாடியை தான் நம்ம ஏற்றிருக்கோம். ஸோ நம்ம ஒரு ரேஸுக்கு ஏற்ற மாதிரி பாடி டைப்பை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல். தேங்க்யூ ஃபார்